நீங்கள் எல்லாம் வண்டியில் காரில் போயிட்டு இருக்கீங்களே, நல்லா பாருங்கள், உங்களுக்கு மியூசிக் தெரியலையோ இல்லையோ. வண்டியில் போகும்போதெல்லாம் கூட பாருங்க, பின்னாடி அடிப்பான், அவன் மேலே கோவமே வராது. கொஞ்சம் சிக்னல் போட்டு இவன் அடிப்பான், ஏன் கத்துற, சிக்னல் போடல, அறிவில்லை. பனி பனிக ஏழைகள் பாவிகள் ரட்சகராக எங்கும் நிறைந்த பிரான். டி சிப்மா என்ற சினிமா இன்ஸ்டிடியூட்டுக்கு என்னுடைய இசை சம்பந்தமாக நானும் பணி செய்ய வருகின்ற விஜயதசமியில் மிக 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 உறுதியாக வருகின்றேன்.